சோ லாஸ்ட் எபிசோட் நம்ம பார்த்தது யாங் யாரெல்லாம் மீட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ நேரடியா போய் அவங்க எல்லாரையும் மீட் பண்ணி பேசியிருப்பாங்க. சோ அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றது இன்னைக்கான வீடியோல பார்த்துடலாம். இங்க இருந்து ரெண்டு பேருமே இந்த லேடி ரைட்டர் மீட் பண்றதுக்காக போயிருக்காங்க. நம்ம ஹீரோ வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கான். யாங் போய் அவங்களை மீட் பண்ணி நான் உங்களுக்கு ஒரு சின்ன பிரசன்ட் தரலாம்னு நினைச்சேன் அப்படின்னு நம்ம சாம் கிட்ட இருந்து ஒரு ஆட்டோகிராஃப் கேட்டு வாங்கிட்டு வந்திருப்பாங்கல்ல, இது உங்களுக்காக தான் சொல்லி ரைட்டர் கிட்ட தந்தது. அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்ப நம்ம யாங் எதுக்காக இப்படி எல்லாம் நிறைய பேர் சந்தோஷப்படுத்துற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அவங்க வீட்டுல உட்காந்து ஒரு லிஸ்ட் எழுதிருப்பாங்கல்ல சின்ன சின்ன விஷயங்களை பண்ணணும் அப்படின்னு. இன்னைக்கு மார்னிங்ல இருந்து தொடர்ந்து அந்த வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ரைட்டர் கிட்ட நல்லா ஃப்ரெண்ட்லியா பேசிட்டாங்க இருந்து வெளியே வரும்போது நம்ம ஹீரோ ரோட்ல நின்று தம் அடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கா. அதை நம்ம யாங் பாத்துறாங்க. அவன் சிகரெட்டை பத்த வைக்கவே இல்லை. அதுக்குள்ள நம்ம யாங் வேக வேகமா போய் நீ இனிமே தம்ல அடிக்க கூடாது, அதுவும் ஏன் முன்னாடியே போய் நின்னுட்டு இருக்கியான்னு சொல்லி தம்ம வாங்கி கீழே போட்டுறாங்க. ஹீரோவும் சரி நீ கோவப்படாத, அதான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீ வந்துட்டு அப்புறம் என்ன நம்ம ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கலாமா, லிவிங் டுகெதர் கிஸ் டேட்டிங் சொல்லி எல்லாமே முடிஞ்சிருச்சு, அப்ப அடுத்ததான் மேரேஜ் தானே, இப்படிதானே இங்க இருக்க எல்லா ஹியூமன்ஸும் பண்றாங்க. ஹீரோ பேசுறதெல்லாம் கேட்டு நம்ம யாங் என்ன திடீர்னு எப்படி சொல்ற, நீ என் கூடவே எப்பவுமே இருக்கலாம் நினைச்சியா. இதை கேட்டதும் நம்ம ஹீரோ இல்ல நான் எப்ப இறந்து போவேன்னு எனக்கு தெரியாது, அது சீக்கிரமா கூட நடக்கலாம், அதுக்காக தான் நான் மேரேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்றேன். ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ற விஷயம் என்ன உனக்கு அவ்வளவு ஈஸியா இருக்கா, இதுக்கெல்லாம் அடுத்தடுத்து என்ன பண்ணணும்ன்றதுக்கு நிறைய ஸ்டெப்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் நீ இப்ப என் கூட வா அப்படின்னு அவனை கூப்பிட்டு யாங்களுடைய பேரண்ட்ஸ் இறந்து போயிட்டாங்க, அவங்க ஞாபகமா போட்டோஸ் பொருள் ஒரு இடத்துல வச்சிருப்பாங்கல்ல அந்த இடத்துக்கு தான் கூப்பிட்டு போய் பேசிட்டு இருக்காங்க. இவங்க தான் என்னுடைய பேரண்ட்ஸ், நீ உங்களுக்கு ஹலோ சொல்லு நம்ம மேரேஜ் பண்றதுக்கு முன்னாடி. சரி ஓகே நம்ம இப்ப போலாம்னு சொல்ல பதிலுக்கு நம்ம ஹீரோ எதுவுமே பேசாம அப்படியே போற என்னதான் நான் அவங்க கிட்ட சொல்ல வந்த விஷயத்த மனசுக்குள்ளாரே பேசிக்கிட்டேன். உடனே நம்ம ஹீரோ இல்ல நீ சத்தமா பேசு அப்பதான் கேட்கும்னு சொல்றான். அப்புறம் அங்க இருக்க போட்டோ வேணும்னே பார்த்துட்டு நான் தான் உங்க பொண்ணு யாங்களுடைய பாய் ஃப்ரெண்ட், எனக்கு அவளை பிடிச்சிருக்குன்ற விஷயத்த நான் சொல்லிட்டேன், மேரேஜ் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கேன், இதுக்கப்புறம் உங்களுடைய பொண்ணு நான் லைஃப்ல சந்தோஷமா பாத்துப்பேன். இவன் பண்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு நம்ம யாங் வேணும்னே போட்டோக்கு பக்கத்துல போய் உங்க ரெண்டு பேருடைய முடிவு என்ன, இவன் உங்களுக்கு பிடிக்கலையா, அப்ப நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றதுக்கு நீங்க பெர்மிஷன் தர மாட்டீங்க. போட்டோ கூட அவங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறத பார்த்துட்டு நம்ம ஹீரோ முடிச்சிட்டு இருக்கான். யாங் கடைசியா நம்ம ஹீரோ கிட்ட வந்து ரொம்ப சோகமா நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்றதுக்கு மேரேஜ் பண்றதுக்கு அவங்க பெர்மிஷன் தரல, சோ நான் உன்னை ரிஜெக்ட் பண்றேன்னு சொல்லி வேணும்னே நம்ம ஹீரோ கடுப்பேத்திட்டு இருக்காங்க. யாங் நீ எப்பவுமே என்ன யோசிச்சுட்டு இருக்கன்ற விஷயத்த ஸ்ட்ரைட்டா சொல்லவே மாட்டியா, அப்படிலாம் இல்லையே நான் நினைக்கிற விஷயத்த தான் நான் பேசுவேன், அதாவது ரிசல்ட் தெரிஞ்சிடுச்சு இல்ல நம்ம வேற இடத்துக்கு போலாம். ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்காங்க. ஹீரோக்காக நம்ம யாங் கேக்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது என்ன கேக் புதுசா இருக்கேன்னு சொல்லி கேட்கும்போது நம்ம யாங் இதெல்லாம் உனக்காக தான், இதெல்லாம் ஒரு நாள் ரொம்ப ஃபீல் பண்ணி என்கிட்ட சொன்னேன், உன்னுடைய பர்த்டேக்குலாம் உன்னை யாருமே விஷ் பண்ணது இல்ல, இது உன்னுடைய பர்த்டேக்காக நான் தரேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாக்குற நம்ம ஹீரோக்கே புதுசா இருக்கு. நம்ம யாங் ஹீரோவை பார்த்து சரி நீ கேக்லாம் கட் பண்ணி இருக்க மாட்டேன், இது வரைக்கும் லைஃப்ல அப்படி எதுவும் நடந்திருக்காது, அதனால இப்ப விஷ் கேட்டுட்டு அதுக்கப்புறம் கேக் கட் பண்ணு. ஹீரோ அதுல இருக்கிற கேண்டல்ஸ்ல ஊதி நினைச்சிட்டு நான் யார்கிட்ட விஷ் கேட்கறது, நான் ஏதாவது ஒரு விஷயத்த கேட்டா அது எனக்கு யார் தருவா. உடனே நம்ம யாங்க சரி ஒன்னும் பிரச்சனை இல்ல நீ என்கிட்ட அந்த விஷ் கேளு நான் தரேன், ஆனா தயவு செஞ்சு மேரேஜை தவிர வேற ஏதாவது கேளு. ஹீரோ நல்லா திங்க் பண்ணிட்டு நான் கூட ஒன்னா இருக்கணும், உன்னை எப்பவுமே ஹாப்பியா பாத்துக்கணும், அதுதான் என்னோட விஷயம் சொல்ல நீ இப்ப அதான் எனக்கு பண்ணிட்டு இருக்கன்னு சொல்லி என் ஹீரோ பார்த்து சொல்றாங்க. நீ ஏன் இன்னைக்கு மேல ரொம்ப கேரிங்கா இருக்க, ஆனா ஒரு விஷயம் மட்டும் தெரியுது, என் லைஃப்ல இப்ப வரைக்கும் யாருமே எனக்காக இப்படி எல்லாம் பண்ணது இல்ல, கேக் வாங்கிட்டு வந்து தந்து எனக்கு விஷ் பண்றது இதெல்லாம் நடந்ததே இல்ல, நீ என் கூட இருக்கும்போது நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இப்படி நம்ம ஹீரோ யாங்க பார்த்து பேசிட்டு இருக்கான். கட் பண்ண ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் நம்ம யாங் வீட்டுக்கு வந்துட்டாங்க. இன்னைக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லி அவங்க லிஸ்ட் போட்டு வச்சிருப்பாங்கல்ல, அதுல கம்ப்ளீட் பண்ண விஷயங்களை அடிச்சுட்டே வராங்க. கடைசியில அதுல பிரேக்அப்னு போட்டுருக்கு. இந்த விஷயத்தை மட்டும் அவங்க பண்ணல, அதனால அடிக்காம யோசிச்சுட்டு இருக்காங்க எப்படி நம்ம இதை பண்ண போறோம் அப்படின்னு. இப்ப அவனுடைய வீட்டுல இருக்க நம்ம ஹீரோவும் யாங்க பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கான். இன்னைக்கு யாங் நம்ம கிட்ட நடந்துகிட்ட விஷயங்களை பார்த்தா ரொம்பவே வித்தியாசமா இருந்தது. கட் பண்ண நெக்ஸ்ட் டே மார்னிங் ஜேவை மீட் பண்றதுக்காக அவங்களுடைய வீட்டுக்கு சேன் வந்திருக்கான். அவங்க ஸ்டோரிஸ் எழுதுற மெத்தட கொஞ்சம் சேஞ்ச் பண்றதுக்காக கைட் பண்ண வந்திருக்கான். உடஞ்ச லேப்டாப் பத்தி சேன் எதுவுமே பேசாம இருக்கான். ஆனா ஜே அந்த டாபிக் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. உங்க லேப்டாப் உடஞ்சதுக்கு நான் தானே காரணம், நீங்க புதுசா வாங்குறதுக்கு நானே பே பண்றேன்னு சொல்லும்போது இல்ல பரவாயில்ல அதை நானே ஹேண்டில் பண்ணிக்கிறேன்னு சொல்றேன். இப்படி அவங்க ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்கும்போது ஹியூன் கிட்ட இருந்து ஜேக்கு கால் வருது. யார்கிட்ட இருந்து கால் வந்துட்டு இருக்குன்னு தெரிஞ்சதும் நம்ம சேன் ஜே கிட்ட வேகமா பேச ஆரம்பிக்கிறோம். எனக்கு ஹியூனை தெரியும், நானும் அவனும் ஒன்னதான் ஸ்டே பண்ணிருக்கோம், உன்னை கிஸ் பண்ணல அப்பவே எனக்கு ஹியூனை தெரியும், இப்படி எல்லாம் ஜே கிட்ட சொல்றேன். இப்ப பிளாஷ்பேக்ல நடந்த விஷயங்களை காட்டுறாங்க. சேன் அவருடைய கொடையை ஜே கிட்ட தந்தப்பறம் அவங்க அங்க இருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்க இருக்க லிப்ட்ல நம்ம சேன் போறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். டோர் ஓபன் ஆகுது. கரெக்டா யார் வெளியே வர்றான்னு பார்த்தா ஹியூன். சேன் நீ என்ன மழையில நினைச்சிட்டியா, கொடை எடுத்துட்டு போலியான்னு சொல்லி பேசிட்டு அங்க நடந்து போக ஆரம்பிக்கிறான். ஒரு பக்கம் நம்ம சேனுக்கு வர பதட்டமா இருக்கு. ஹியூன் வெளியே போய் ஜேவை மீட் பண்ணிட்டா இவன் வேற கண்ட்ரிக்கு போகவே இல்ல, சேன் தான் அவங்க கிட்ட போய் சொல்லி இருக்கான்ற விஷயம் தெரிய வந்துரும்ல, அதனால ஹியூனை போக விடாம வெளியே பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருக்கு. இல்ல பரவாயில்ல என்கிட்ட ஒரு கொடை இருக்கு நான் போறேன்னு சொல்ல சேன் அவனை வேணும்னு லிப்டுக்குள்ள கூப்பிட்டு போயிருப்பான். இப்ப அப்படியே கட் பண்ணா பிளாஷ்பேக் எல்லாம் முடிஞ்சு நம்ம ஜேக்கு எல்லா விஷயமும் இப்பதான் தெரியுது. செம கோவத்துல சேனை பார்த்தப்ப நீ தான் வேணும்னு இதெல்லாம் பண்ணிருக்க, நாங்க ரெண்டு பேரும் பிரியணும்னு நினைச்சுதான் இதெல்லாம் பண்ணிருக்க, நீ ஏன் இப்படி எல்லாம் பண்ணு சொல்லி கேட்கும் போது நம்ம சேனல் சொல்ல ஆரம்பிக்கிறோம். நான் ஒன்னும் அவங்க ரெண்டு பேரும் பிரிக்கிறதுக்காக எதுவும் பண்ணல, உன் லைஃப்ல நீ எப்பவுமே ஹியூனை பத்தி நினைச்சிட்டு ஃபீல் பண்ணிட்டு இல்லாம அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன், உன் லைஃப் நீ இப்படி எல்லாம் ஃபேஸ் பண்ணணும்ன்றதுக்காக தான் அப்படி எல்லாம் பண்ண. ஒரு ஃப்ரெண்டா ஹியூன் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனா ஆரம்பத்துல இருந்து நீ அவன்கிட்ட எப்ப பேச ட்ரை பண்ணாலும் ஹியூனை அவாய்ட் பண்ணிட்டே தானே இருப்பான், அதான் அவன் கூட இருந்தாலும் உன்னுடைய லைஃப்ல கஷ்டப்படுவோம்னு
இப்படி எல்லாம் பண்ண அப்படின்னு பேசிட்டு இருக்கான். இப்ப நைட் டைம் என்ன ஆச்சுன்னு தெரியல. யாங் அவங்களுடைய திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு வீட்டை விட்டு இங்க ரெடியாகி வெளியே கிளம்பிட்டு இருக்காங்க. அவங்க ஆன்ட் தம்பின்னு சொல்லி யாருக்கிட்டையும் எந்த விஷயத்தையும் சொல்லாம அங்க இருந்து சைலண்டா வெளியே போயிட்டு இருக்காங்க. யாருக்கும் தெரியாம ஏதாவது ஒரு இடத்துக்கு போயிடலான்றது நம்ம யாங்குடைய பிளான். அப்படிதான் நினைச்சு அவங்களும் போயிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ஹீரோ கரெக்டா வெயிட் பண்ணிட்டு இருக்கான் வெளியே. யாங் அவனை பார்த்து ஷாக் ஆகி, லேட் நைட்ல நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க? நான் வீட்டை விட்டு எங்கேயாவது வெளியே போலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும்? என்ன ஃபாலோ பண்ணிட்டே இருக்கேன்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல நான் கெஸ் பண்ணேன். நேத்து நீ திடீர்னு சில விஷயங்களை பண்ண என்கிட்ட ரொம்ப கேரிங்கா பேசிட்டு இருந்தேன். நான் வீட்டுக்கு போனதும் உன்னை பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஏதோ ஒரு வேலையை பாக்குறதுக்கு நீ பெருசா பிளான் பண்ணிருக்க அப்படின்னு. ஏன் திடீர்னு இப்படி பண்ற, என்ன விஷயம் சொல்லி கேட்கும்போது நம்ம யாங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு மார்னிங் நம்ம வெளியே போய் சாம மீட் பண்ணி பேசிட்டு இருக்கும்போது நான் உங்ககிட்ட சில விஷயங்களை கேட்டேன். கடவுள் ஒரு பொண்ணுக்கு வரம் தராரு. ஒண்ணு உலகம் அழியணும்னு சொல்லி அந்த பொண்ணு விஷ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா அவனுக்கு ரொம்ப பிடிச்சவங்க இறந்து போயிடுவாங்க. இந்த விஷயத்துல அந்த பொண்ணு என்ன முடிவு எடுக்கணும்னு சொல்லி கேட்கும்போது சாம் ஒரு விஷயத்த சொன்னான். அந்த பொண்ணு யாரையாவது லவ் பண்ணா, அப்படி இல்லைன்னா அவனுக்கு ரொம்ப பிடிச்சவங்க கிட்ட இருந்து தூரமா தள்ளி போறதே நல்லது. அதனாலதான் நான் எல்லாத்தையும் விட்டுட்டு போலான்னு முடிவு பண்ணிருக்கேன். நம்ம 2 பேரும் பிரேக்கப் பண்ணிக்கலாம். நீ இனிமே பார்க்க வர தேவையில்ல. இங்க இருக்க ஹியூமன்ஸ் எல்லாம் அப்படிதான் பண்ணுவாங்க. பிரேக்கப் பண்ண அப்புறம் மீட் பண்ணாம இருக்கிறது. ஒருவேளை எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம எல்லாமே சரியாகிட்டா நம்ம 2 பேரும் மேரேஜ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் டேட் பண்றது, ஒன்னா கையை பிடிச்சிட்டு நடந்து போறதுன்னு சொல்லி எல்லாமே நடக்கும். நம்ம ஹீரோக்கு இப்பதான் புரியுது. நீ என்ன பிரேக்கப் பண்ணிட்டு இங்க இருந்து போயிட்டு அவனால என்ன மறந்துட முடியும்னு நினைக்கிறியா? ஆண்டோனுடைய தம்பி இவங்களையும் மறந்துடுவியா? உடனே நம்ம யாங்க அழுதுட்டே பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்றேன். ஆனா ஒன்னு நான் லவ் பண்றேன். நான் லவ் பண்ணதுக்காக சாரின்னு சொல்லிட்டு யாங்க அங்க இருந்து போக ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோங்க தடுக்க ட்ரை பண்ணும்போது யாங்க அவனுடைய கையை எடுத்து விட்டுறாங்க. பெயின் இல்லாம இருக்கிறதுக்காக நம்ம யாங்க ஒரு கயிறு தந்திருப்பான்ல, அதை எடுத்து அவங்ககிட்ட தந்துடுறாங்க. எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிருக்க, எல்லாத்துக்காகவும் தேங்க்ஸ். என்ன ஃபாலோ பண்ணி வராதுன்னு பாய் சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. நம்ம ஹீரோ ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே நின்னுட்டு இருக்கோம். கட் பண்ண நெக்ஸ்ட் டே மார்னிங் காட்டுறாங்க. ஒரு பீச்சுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு வீட்டுக்கு நம்ம யாங் வந்திருக்காங்க. மத்தவங்களை நான் காப்பாத்தணும்னா நான் எல்லாரையும் பிரிஞ்சு தனியா தான் இருக்கணும். இப்ப நம்ம யாங் இந்த வீட்டுல தான் ஸ்டே பண்றதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க. அதுவும் அங்க இருக்கிற பழைய போட்டோஸ் எல்லாம் பார்த்துட்டு எல்லாரையும் விட்டு பிரிஞ்சு தனியா இருக்கலாம் தான் வந்திருக்காங்க. ஆனா அவங்களுடைய பழைய மெமரிஸ் அவங்களுக்கு ஞாபகம் வந்துட்டே இருக்கு. சின்ன வயசுல அவங்க தம்பி கூட இந்த இடத்துல விளையாடுனது, அப்படியே பக்கத்துல நடந்து போய் ஜே அவங்க ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ண பிளேஸ், அதாவது அவங்க காம்பவுண்ட் தாண்டி வெளியே குதிக்கும் போது நம்ம யாங்க மீட் பண்ணி பேச ஆரம்பிச்சிருப்பாங்கல்ல, ஆண்ட் கூட ஒன்னா வெளியே போனது, இப்படி அவங்க லைஃப்ல நடந்த எல்லா விஷயத்தையும் யோசிச்சு பார்த்துட்டே போயிட்டு இருக்கும்போது அங்க இருக்கிற ஃபிளவர்ஸை பாத்துறாங்க. இதே மாதிரி ஃபிளவர்ஸ் தான் நம்ம ஹீரோ அவங்களுக்கு தந்திருப்பான். அதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு மறுபடியும் பீச்சுக்கு வந்து அவங்களுடைய மனசுக்குள்ளாரே பேசிட்டு இருக்காங்க. எனக்கு பிடிச்ச பர்சன் என் கூட இல்லாம என்னுடைய லைஃப்ல இருக்கணும். இது இல்லாம என்னுடைய லைஃப்ல வேற என்ன இருக்கு? ஆனா இப்ப வேற வழி இல்ல, நான் அப்படிதான் இருந்தாகணும். என்னால முடியும்னு சொல்லி அவங்களுக்குள்ளாரே பேசிட்டு இருக்காங்க. திடீர்னு அப்புறம் ஹீரோ யாங்க்கு பக்கத்துல வந்து, எனக்கு தெரியாம உன்னால இருக்க முடியுமா அப்படின்னு பேசுறதை கேட்டு நம்ம யாங் பயந்துடுறாங்க. நீ எப்படி இங்க வந்திருக்க? என்ன நீ ஃபாலோ பண்ண கூடாதுன்னு நான் சொன்னா இல்லையா? அவங்களை கடுப்பேத்துற மாதிரி நம்ம ஹீரோ ஹியூமன்ஸை ஃபாலோ பண்றதுதான் என்னுடைய வேலை. என்னுடைய வேலையை நான் பார்க்காம இருந்தா எப்படி? ஹீரோ பேசுறதெல்லாம் கேட்டு நம்ம யாங் டென்ஷன் ஆயிடுறாங்க. நீ கொஞ்ச நேரம் என்கிட்ட எதுவுமே பேசாம இரு, நான் வர வேணாம்னு சொன்ன அப்புறம் கூட நீ வந்திருக்க. அவங்க கிட்ட பேசுறதே அவாய்ட் பண்ணி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ஹீரோ சும்மா இருக்க மாட்டான். சரி இன்னைக்கு டே முடிய போகுது, உன்னுடைய கையை கொடு. அந்த கையை மறுபடியும் மாட்டி விட்டுட்டு ரீசார்ஜ் பண்ணணும்னு சொல்ல, யாங் எனக்கு இதெல்லாம் ஒன்னும் தேவையில்ல. ஒரு டே முடிஞ்சு எனக்கு பெயின் வந்தாலும் கூட அதை நானே பாத்துக்கிறேன். அதான் அவங்க கிட்ட தெளிவா சொல்லிட்டேன்ல நம்ம 2 பேருக்கு பிரேக்கப் ஆகிடுச்சுன்னு. இதை கேட்டதும் நம்ம ஹீரோ, நீ என்கிட்ட உண்மையா அப்படி சொல்லவே இல்லை. நீ கடைசி என்கிட்ட இதை பத்தி எல்லாம் சொல்லும் போது உன்னுடைய மைண்ட்ல நீ இதை பத்தி எல்லாம் யோசிக்கவே இல்லை. உன் மனசுல நீ என்ன திங்க் பண்ணிட்டு இருக்கன்றது நீ என்கிட்ட சொல்ல மாட்டேன். உன்னுடைய சின்ன வயசுல ஸ்டார்டிங்ல நீ என்ன வெறுக்கும் போது, என்ன லவ் பண்ணும்போது, இப்படி எப்பவுமே நீ யோசிக்கிற விஷயங்களை என்கிட்ட சொன்னதே இல்லை. தயவு செஞ்சு உண்மையை சொல்லு. உன்னுடைய மனசுல நீ அப்படி என்னதான் நினைச்சிட்டு இருக்க? இதை கேட்டதும் நம்ம யாங் இவ்வளவு நேரமா எதுக்காகவும் ஃபீல் பண்ணாமலே இருந்திருப்பாங்க. ஆக்சுவலா அப்படி நடிச்சிருப்பாங்க. கடைசியில வேற வழி இல்லாம அவங்களுடைய மனசுல இருக்கிற விஷயங்களை அப்படியே சொல்லிடுறாங்க. எனக்கும் இப்ப உயிரோட வாழணும் தான் தோணுது. உண்மையாவே லைஃப் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ என்னுடைய ஆண்ட், அப்புறம் தம்பி, அப்புறம் என் ஃப்ரெண்டு ஜேம்ஸ் சொல்லி நான் எல்லாரும் கூட ஒன்னா இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு அவங்க ரொம்ப அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டு நம்ம ஹீரோ போய் அவங்களை ஹக் பண்ணி சமாதானப்படுத்திட்டு இருக்கோம். யாங் நீ எப்படி ஆசைப்படுறியோ அதே மாதிரி தான் எனக்கும் தோணுது. ஒரு ஹியூமனால உன் கூட ஒரு சந்தோஷமான லைஃப் வாழ்ந்து முடிச்சுட்டு இறந்தும் போயிடணும். ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் அந்த வீட்டுக்கு பக்கத்துல உட்காந்து நம்ம யாங் ஹீரோ கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சின்ன வயசுல என்னுடைய தம்பி அப்பா அம்மா இறந்து போன விஷயம் கூட தெரியாம அவங்க எங்க போனாங்கன்னு சொல்லி கேட்டுட்டே இருப்பான். அப்ப அவங்க கிட்ட நான் என்ன பதில் சொல்றதுன்னு கூட எனக்கு தெரியாது. சில விஷயங்களை நான் அந்த டைம்ல தான் புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம இறந்து போனா நம்ம எங்க இருந்து வந்தோமோ அதே இடத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். எல்லாரும் ஸ்டார்ஸ்ல இருந்து தான் வந்திருக்கோம் அப்படின்னு. அப்ப நம்ம இறந்து போயிட்டு அங்கதானே போகணும். யாங் பேசுறதெல்லாம் கேட்டு நம்ம ஹீரோ நம்ம ஒண்ணு அங்க கூட மீட் பண்ணலாம்னு சொல்றோம். எப்படியோ அவங்க சமாதானப்படுத்திட்டு அந்த கயிறை அவங்க கையில கட்டி விட்டுறோம். இப்ப அப்படியே கட் பண்ணா கார்டஸ் காட்டுறாங்க. அவங்க வச்சிருக்க அந்த தொட்டில ரொம்ப நாளா ஒரு செடி வளரும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, இன்னைக்கு அதுல ஒரு செடி வளர ஆரம்பிச்சிருக்கு. கார்டஸ் இந்த விஷயத்தை பார்த்து சந்தோஷப்பட்டு இருக்காங்க. ஆபீஸ்ல ஒரு ரைட்டருக்கும் ஜேக்கும் பிரச்சனை நடந்திருக்குன்ற விஷயம் பாஸ்க்கு தெரிய வந்துருச்சு. லேப்டாப்பை தூக்கி போட்டு நொறுக்குனதுன்னு சொல்லி எல்லாம் பாஸ் சேனை கூப்பிட்டு திட்டிட்டு இருக்காரு. ஏன்னா இவன் தானே ஜே எழுதிட்டு இருக்கிற ஸ்டோரிஸ் எல்லாம் டீல் பண்றான். அந்த பொண்ணு ஜே அப்படி என்னதான் நினைச்சிட்டு இருக்கா? அந்த ரைட்டர் கிட்ட கோவப்படுறதுலாம் ரொம்ப தப்பு. ஆபீஸ்க்கு வந்து அவரை மீட் பண்ணி ஜே மன்னிப்பு கேட்க சொல்லு. யார் மேல தப்பு இருக்குன்றதே தெரியாம நம்ம பாஸ் பேசிட்டு இருக்கிறதெல்லாம் கேட்டு சேன் டென்ஷன் ஆகிடுறான். என்ன பொறுத்த வரைக்கும் ஜே அப்படி பண்ணதுல எந்த ஒரு தப்பும் இல்ல. அந்த ரைட்டர் தான் தேவையில்லாம பேசிட்டு இருந்தாரு. அடுத்து என்ன பேசுறதுன்னு தெரியாம பாயிண்ட் இல்லாம இருக்கிறதுனால பாஸ் அதாவது லேப்டாப் உடைச்சிட்டால, அதுக்கு பே பண்ண சொல்லு. நீ என்ன ஜேக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க? இந்த ஆபீஸ்ல நீ வேலை செய்யற, அப்ப இங்க இருக்க பொருளையும் மத்த விஷயங்களையும் நீ தான் சேஃபா ஹேண்டில் பண்ணணும். இவர் பேசுற பேச்சுக்கு நம்ம சேன் இப்படிப்பட்ட ஒரு ஜாப் எனக்கு தேவையே இல்ல. எனக்கு தந்த அந்த ஆபீஸ் லேப்டாப் உடைஞ்சது தானே இப்ப பிரச்சனை. அதுக்கான பணத்தை என்னுடைய சேலரியில இருந்து எடுத்துக்கோங்க. நான் ஜாப் ரிசைன் பண்றேன். சேன் நீ உண்மைதான் சொல்றியா? ஜாப் ரிசைன் பண்ணிட்டு போறதா சொல்றேன். உனக்கு உடனே வேலை
வேலை கிடைச்சிருமா? இங்க இருந்து வெளியே போனப்பறம் தான் தெரியும் ஒரு ஜாப் நமக்கு கிடைக்கிறதுக்கு நம்ம எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியது இருக்குன்னு. ஆனா நீ திமிரா பேசுறதெல்லாம் பார்த்தா அவனுடைய அப்பா அவனுக்காக நிறைய ப்ராப்பர்ட்டி எல்லாம் சேர்த்து வச்ச மாதிரி தெரியுது. இதை கேட்டதும் நம்ம சேன், ஆமா நீங்க சொல்றது உண்மைதான், என் அப்பா ஒரு பெரிய பிசினஸ் மேன், அவருக்கு நிறைய ப்ராப்பர்ட்டி இருக்கு. அவ்வளோ ஏன் இந்த ஆபீஸ் பில்டிங் கூட அவருடைய இதுதான். இனிமேல் ஆபீஸ்க்கு வர மாட்டேன், நான் வேலையை விட்டு நின்னுட்டேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறான். பாஸ் ஒரு பெரிய கன்ஃபியூஷன்ல உட்கார்ந்து இருக்காரு. அவன் உண்மைதான் சொல்லிட்டு போயிருக்கானா இல்ல போற போக்குல எதுவும் சொல்லிட்டு போயிருக்கானா அப்படின்னு. இப்ப நம்ம யாங்கும் ஹீரோவும் பீச்சுக்கு பக்கத்துல இருக்க ஒரு ரெஸ்டாரண்ட்ல உட்கார்ந்து சாப்பிட்டுட்டே பேசிட்டு இருக்காங்க. நேத்து நைட் ஃபுல்லா அழுதுட்டே ஃபீல் பண்ணிட்டு யாங் செம அப்செட்டா இருந்திருப்பாங்கல்ல, அதனால இவங்க கொஞ்சம் ரிலாக்ஸா உட்கார்ந்து பேசலாமேன்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருக்கான். எதுக்கு நீ இந்த இடத்துக்கு தனியா வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன்னு சொல்லி கேட்கும்போது நம்ம யாங், சின்ன வயசுல நான் என்னுடைய ஃபேமிலி கூட இங்கதான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். என்னுடைய அப்பா அம்மா, என் தம்பி, என் க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஜே கிட்ட கூட நான் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணி இங்க தான் பேசவே ஆரம்பிச்சேன். இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி பேசிட்டு நம்ம யாங் ஹீரோ கூப்பிட்டு பீச்சுக்கு பக்கத்துல இருக்கிற எல்லா இடத்தையும் சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. யாங் இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு நம்ம ஹீரோ அவங்கள பார்த்து ஸ்மைல் பண்ணிட்டு இருக்கான். அங்க இருந்து ரெண்டு பேருமே கார் டிரைவ் பண்ணிட்டு போய் அங்க இருக்கிற எல்லா ஏரியாலையும் சுத்திட்டு இருக்காங்க. நல்ல நல்ல பிளேஸ்க்கு போய் சுத்தி பார்த்துட்டு ரெண்டு பேருமே வீட்டுக்கு நடந்து வந்துட்டு இருக்கும் போது நம்ம ஹீரோவே, நீ சொன்னது உண்மைதான், இங்க இருக்கிற எல்லா இடமும் ரொம்பவே நல்லா இருந்தது. கடைசியா ரெண்டு பேரும் பீச் ஹவுஸ்க்கு போகும்போது நம்ம யாங் கிட்ட ஹீரோ ஒரு விஷயத்த பேசிட்டே வரோம். எனக்கு ஒரு விஷயம் இருக்கு, என்னுடைய பர்த்டே விஷ். இதை கேட்டதும் நம்ம யாங், பர்த்டே விஷா, அது என்னதுன்னு கேட்க உடனே நம்ம ஹீரோ, ஆமா விஷ் என்னதுன்னு என்ன மன்னிச்சிரு. இவன் அப்படி திடீர்னு பேசுறான், நம்ம யாங்க்கு ஒன்னும் புரியல. ஹீரோ அவங்கள உள்ள கூப்பிட்டு போறோம். அங்கிள், ஆன்ட், அப்புறம் யாங்குடைய தம்பி, கடைசி அவங்களுடைய ஃப்ரெண்ட் ஜேன் சொல்லி எல்லாரையும் நம்ம ஹீரோ இன்ஃபார்ம் பண்ணி இந்த இடத்துக்கு வர வச்சிருக்கான். யாங் ஸ்டன் ஆகி நின்னுட்டு இருக்கும் போது நம்ம ஹீரோ அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கான். நீ இங்கதான் வந்திருக்கன்ற விஷயத்த வேற யாருக்கிட்டயுமே சொல்ல வேணும்னு தான் நினைச்சேன். நீ சொல்லாம இங்க திடீர்னு போயிட்டேன்னு சொல்லி எல்லாரும் ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனாலதான் உண்மையில சொல்ல வேண்டியதாயிடுச்சு. ஆன்ட் வந்து நம்ம யாங் கிட்ட, நீ தேவையில்லாம எதுவும் யோசிச்சுட்டு இருக்காது, அங்க எல்லாரும் நல்லதா இருக்கும், நீ எங்க கூடவே இரு, நம்ம எல்லாம் ஒன்னா இருக்கலாம்னு சொல்றாங்க. நம்ம யாங்க்கு அவங்க சொல்றதெல்லாம் புரியுது. இப்ப நைட் டைம் நம்ம யாங் கிட்ட அவங்களுடைய அங்கிள் பேசிட்டு இருக்காரு. அவர் வேற கண்ட்ரில இருந்து தானே கொரியாக்கு வந்திருக்காரு, அவருக்கு வெறும் இங்கிலீஷ் மட்டும் தான் தெரியும். யாங்க்கு இருக்க ப்ராப்ளம் எல்லாம் தெரிய வந்ததும் நீ எதுக்காகவும் பயப்படாத, தைரியமா இரு, உனக்கு என்ன ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டாலும் அதை நம்ம சரியா பண்ணலாம். நல்லாதான் பேசிட்டு இருக்காரு, ஆனா இங்கிலீஷ்ல சொல்றதுனால நம்ம யாங்க்கு புரியல. அதனால நம்ம யாங் தைரியமா, நான் பேச போற கொரியன் எங்க இவருக்கு புரிய போகுது, அங்கிள் என்னை யாராலையும் காப்பாற்ற முடியாது, என்னோட லைஃப் முடிய போறது கன்ஃபார்ம் தான், நான் ஒரு விஷயம் கேட்டுதான் ஆகணும், அப்படி பண்ணா உலகம் அழிஞ்சிரும். சரி, நான் கடைசி வரைக்கும் எதுவுமே பண்ணாம இருந்தா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஹீரோ, அவனுடைய கதை முடிஞ்சிடும், அடுத்து என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. அங்கிளுக்கு கொரியன் லாங்குவேஜ் தெரியாதுன்ற தைரியத்துல தான் அவர்கிட்ட இதெல்லாம் போய் சொல்லிட்டு இருக்காங்க. அவர் பாவம், அவருக்கு ஒன்னும் புரியல. சரி சரி யாங், எதுக்கும் கவலைப்பட வேணாம், நாங்க எல்லாருமே உங்க கூட தான் இருக்கும். சோ இன்னைக்கான எபிசோட் இதோட முடியுது. இந்த எபிசோட் கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. சோ நெக்ஸ்ட் எபிசோட்ல வந்து உங்களை மீட் பண்றேன்.